இன்னைக்கு நம்ம ஹோம்மேட் கண்டிஷனர் தாங்க பார்க்க போறோம். இதுக்கு நம்மளுக்கு தேவையானது 8 to 9 செம்பருத்தி பூ எடுத்து ஒரு நாள் மாடி வந்து தண்ணியில வந்து ஊற வச்சுக்க போறோம். ஸோ தண்ணியை மட்டும் இல்லாம பூவை மட்டும் எடுத்து மிக்சியில போட்டு அரைச்சிட்டு மீதி உள்ள தண்ணியில அந்த செம்பருத்தி பூ, அதாவது ஊற வச்ச தண்ணியிலேயே அந்த செம்பருத்தி பூவை கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஆலிவேரா ஜெல் எடுத்துக்கிறேன். நீங்க நேச்சுரலா வந்துட்டு அந்த இலையில இருந்து பல்ப் எடுத்து நீங்க அரைச்சி சேர்த்துக்கிட்டாலும் ஓகே. இதை வந்து ஸ்கேல்ப்ல இருந்து முடி ஃபுல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ செம்பருத்தி பூல வந்து விட்டமின் சி அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் ரொம்ப அதிகமா இருக்கிறதால ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணும். ஹேர் வந்து வளர உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இதை வந்து 40 மினிட்ஸ் தலையில ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வெறும் தண்ணியில ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க.